இந்த சுவாச குறைவு வந்து பாத்தீங்கன்னா மூச்சு எடுக்க முடியாம இருக்காங்க இல்லைங்களா? இன்ஹேல் பண்ண முடியாம இருப்பாங்க. அப்போ முதல் மூச்சு சுவாசம் வந்து உள்ள எடுத்து வெளியே விட முடியாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா கபம் கட்டி இருக்கும். நம்ம வந்து நெஞ்சில கபம் கட்டி கோலை வெளியே வராம மூச்சோட சிரமப்படுறவங்களுக்கு இப்படிப்பட்டவங்களுக்காக சுவாச குறையை செய்திருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எருக்கஞ்செடி, தாளிச்சப்பத்தி, வெள்ளை மிளகு, கிராம்பு, இன்னும் பல மூலிகை சார்ந்த சேர்த்து இதை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதை வந்து காலை மாலை 2 நேரம் சாப்பாட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை எடுக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை இதை காணலாம். நன்றி, வணக்கம்.